ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வெல்கம் பேக் டு மை சேனல். லாஸ்ட்டாக என்னுடைய குலதெய்வம் வ்ளாக் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் நாங்கள் அதை தொடர்ந்து அப்படியே ட்ராவல் பண்ணி பழனி போயிருந்தோம். அதுக்கான வ்ளாக் தான் இது. ஆக்சுவலி சொல்ல இப்படி தான் இருந்தது. ரொம்ப காற்று, என்னுடைய முடியெல்லாம் பறந்துக்கிட்டு நான் இந்த டூர்லாம் முடிச்சுட்டு போய் என் முடியை கோம் பண்ணுறப்போ அவ்வளோ சிக்கு முடி இருந்தது. ஏன்னா சுத்தமாக டேமேஜ் ஆகிடுச்சு. ட்ராவல்னாலே அப்படி தாங்க, ஒரு பக்கம் சந்தோஷமாக இருக்கும், ஒரு பக்கம் இந்த மாதிரி விஷயம்லாம் பார்க்க வேண்டியதாக இருக்கும். அப்படியே ட்ராவல் பண்ணிக்கிட்டே போனோம். ரொம்ப நல்லா இருந்தது. அந்த பக்கம் ஃபுல்லுமே நிறைய பச்சை பசேல்னு ஹைவே ஃபுல்லுமே அப்படி தான் இருந்தது. இங்கே சிட்டிலாம் வந்து நம்ம ஹைவேனாலே 2 பக்கமும் பெரிய பெரிய பில்டிங்ஸ் தான் பார்க்க முடியும். அங்கே நிறைய பனை மரம், தென்னை மரம், நிறைய மலைங்க, அங்கங்கே நிறைய மரங்க. அங்கே தென்னை மரம் தான் நிறையா இருந்தது. ஒரு வேளை அங்கே இளநீலாம் சீப்பாக இருந்திருக்குமா என்னன்னு தெரியல. பட் நாங்கள் வந்து அது டேஸ்ட் பண்ணல. பட் நிறைய மலைங்க இருந்துச்சு. அப்படியே போய்கிட்டே இருந்தோம். பட் ரொம்ப டயர்டாக இருந்தோம். பசி வேறு ஒரு பக்கம். ஏன்னா குலதெய்வ கோயில்லையும் நாங்கள் சரியாக சாப்பிடல. அங்கே கொஞ்சம் பொங்கல் தான் சாப்பிட்டோம். அங்கே வச்ச பொங்கல்லாம் அங்கே எல்லாருக்குமே கொடுத்துட்டு கொஞ்சம் தான் சாப்பிட்டோம். அப்படி தான் இந்த ட்ராவல் போய்கிட்டே இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப ரிலாக்ஸ்டாக பாருங்கள், நான் சொன்னல ஒரே ஃபுல்லாக தென்னை மரம் தான். நிறையா வந்து பூச்செடிங்க, தென்னை மரம், மலை, நிறைய வாழை தோப்புங்க, இந்த மாதிரிலாம் நிறையா இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு எப்போவுமே ட்ராவல் அப்போது இந்த கொய்யாக்காய், இந்த இதெல்லாம் இருக்கும்ல வெள்ளரிக்காய், அதெல்லாம் வந்து கட் பண்ணி அதில் வந்து அந்த காரத்தூள், உப்புலாம் போட்டு கொடுப்பாங்க. அது வந்து அந்த ட்ராவல் அப்போ சாப்பிட்றதே ஒரு தனி சுகம், தனி டேஸ்ட்டுங்க. நீங்கள் கூட ட்ராவல் அப்போது அதை டெஸ்ட் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். போகிற வழியில் அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு அப்படியே போயிட்டுருந்தோம். எதுவும் மீல் மாதிரி எடுத்துக்கல. இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு அப்படியே போயிட்டே இருந்தோம். கொஞ்சம் தூரத்துலேயே பழனி மலை தெரிய ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள் இவ்வளோ அழகாக இருக்குது. அது பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்தது. அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்து பழனிக்கு வந்துட்டோம் அப்படின்னு. நல்ல அந்த மலை வியூ வந்து ரோட்லேருந்து போகும்போதே நல்ல வியூ. அங்கேயும் பழனியும் அப்படி தாங்க இருந்துச்சு. ஃபுல்லாக அந்த தென்னை மரம், அது இது பாருங்கள். இந்த மலையை பார்த்துக்கிட்டே அப்படியே ட்ராவல் அப்படியே போயிட்டு, அப்புறம் பழனி போனது ரொம்ப டயர்டாக இருந்தோம். உடனே மலை ஏறி போய் சாமிலாம் பார்க்குற மாதிரிலாம் ஐடியாவே இல்லை. இங்கே இது மாதிரி கவர்மெண்ட்டில் ரூம் மாதிரி கிடச்சிருந்துச்சு. 400 ருபீஸ் தான். பட் நல்லா இருந்தது. ரூம் நல்லா க்ளீனாக நீட்டாக இருந்தது. தாராளமாக தங்குற மாதிரி இருந்தது. ஆனால் எங்கள் ஹோட்டல்லேருந்து அப்படியே வியூ பார்த்திங்கன்னா அப்படியே பழனி மலை வந்து ரொம்ப நல்லா இருந்தது. நான் கூட வெளியிலேருந்தே வியூ பார்த்துட்டு பரவாயில்லையே நல்லா இருக்கேன்னு நினச்சேன். ரூமுக்கு போய் பார்த்தோன்னா இன்னும் ஷாக். ஏன்னா எங்கள் ரூம் கதவை திறந்ததுமே அந்த மலை வியூ தான். இப்படி தான் இருந்தது. எங்கள் ரூம் கதவை திறந்ததுமே அந்த மலை வியூ தான். ரொம்ப நல்லா இருந்தது. ஆஃப்டர்நூன் வந்து மீல்ஸ் வாங்கிட்டு வந்து நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டோம். வெஜ் மீல்ஸ், சாம்பார், காரக்குழம்பு, கூட்டு, பொரியல், ரசம், தயிர், இந்த மாதிரி ஒரு வெஜ் மீல்ஸ் தான் சாப்பிட்டோம். இதை பாருங்கள், படி ஏறி வந்ததுமே எங்கள் ரூம் கதவு திறந்ததுமே அந்த பால்கனிலேருந்து பார்த்ததுமே ஃபுல்லாக வந்து அந்த மலை தான். ரொம்ப அழகாக இருந்தது அந்த வியூவே. ஆனால் நாங்கள் செம்ம டயர்டாக இருந்ததுனால சாப்பாட்டை ஒரு கட்டிட்டு நாங்கள் எல்லாமே படுத்து தூங்கிட்டோம். ஈவினிங் வரைக்கும் தூக்கம்தான். அதுக்கப்புறம் ஒரு 5 மணிக்கு மேலே, 4:30க்கு மேலே தான் ஏஞ்சி கிளம்பி 5:30க்கு தான் மலை ஏறவே ஆரம்பித்தோம். பாருங்கள், அந்த கடை வீதி, அப்புறம் மலை ஏற ஆரம்பித்தது முதல்ல அந்த மயில், அப்புறம் மலை ஏற ஆரம்பித்தோம். போகிற வழியெல்லாம் இந்த மாதிரி மண்டபமாக கட்டியிருந்தாங்க. அந்த மலை ஃபுல்லுமே நாங்கள் போனது யானை போகிற பாதைன்னு சொன்னாங்க. அது வந்து ஏறுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. இந்த மாதிரி அங்கங்கே உட்கார மண்டபம் கட்டியிருந்தாங்க. இந்த மாதிரி போக அந்த பழனி வியூ சூப்பராக இருந்ததுங்க. அப்புறம் ஃபைனலாக நான் கேப்சர் ஆகிற மாதிரி இந்த ஒரே ஒரு வீடியோ தான் என்னால் எடுக்க முடிஞ்சிச்சு. நான் மலை ஏறி போகிறேன். எனக்கு மலை ஏறுறதை பற்றி நாங்கள் லாஸ்ட் டைம் வந்து ட்ரெயினில் தான் போயிருந்தோம். பட் இந்த தடவை எனக்கு ஒன்றும் ரொம்ப கஷ்டமாலாம் இல்லை. ரொம்ப தூரமாக ஃபைனலி மலையை ரீச் பண்ணிட்டோம். எனக்கு பெருசாக அலுப்பே தெரியலங்க. மலை ஏறி வந்து நம்ம சாமி பார்க்குறோன்ற மாதிரிலாம் எனக்கு தெரியவே இல்லை. ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் கோவிலுக்குள்ளே போயிட்டு இந்த வியூ பார்த்தோம். அந்த முருகாட்லேருந்து இப்படி அந்த மேலேருந்து பார்க்கும்போது அந்த வியூ அவ்வளோ அழகாக இருந்தது. டோட்டல் பழனியே தெரிஞ்ச மாதிரி இருந்தது. ரொம்ப அழகாக இருந்தது அந்த நைட் டைமில் பார்க்குறதுக்கு. அப்புறம் நாங்கள் தரிசனம் பார்க்க போயிட்டோம். ஏன்னா உடனே பார்த்துட்டு நாங்கள் ஏறுறதுக்கே 8 மணி ஆயிடுச்சு.
அட்லீஸ்ட் தரிசனம் பார்த்துட்டு 9 மணிக்கெலாமாச்சும் கீழே போயிடணும்னு சொல்லிவிட்டு தரிசனம்லாம் பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் கேப்சர் பண்ணலான்னு இருந்தேன். பட் என் ஹஸ்பண்ட் வந்து இல்லை 8 மணி வரைக்கும் தான் தரிசனம்னு சொல்கிறாங்க அப்படின்னு ஒரு போய் சொல்லி என்னை ஏமாற்றி சீக்கிரமாக என்னை கூப்பிட்டு போயிட்டார். 100 ரூபாய் தரிசனத்தில் தான் நாங்கள் போனோம். ஏன்னா சீக்கிரமாக, ஏன்னா எங்களுக்கு முன்னாடி பாப்பா போயிட்டா, எங்கள் மாமனார் மாமியார் கூட பார்த்துட்டு அவள் கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டா. ஸோ நாங்கள் வந்து கொஞ்சம் பார்த்து பொறுமையாக சாமி கும்பிட்டுட்டு வந்தோம். உள்ளே போனதும் இந்த மாதிரி அங்கே ஒரு மயில் தரிசனம் இருந்துச்சு. அதை தொடர்ந்து அப்படி ஒரு கூண்டுக்குள்ளே போய் அப்படியே லைன் போகும்ல, உங்களுக்கே தெரியும் நார்மலாக எல்லா கோவில்லுமே அப்படி தான் இருக்கும். அப்புறம் இந்த மாதிரி எங்களை ஒரு குடோனில் போட்டு அழைச்சி வச்சுருந்தாங்க. ஷேர் போட்டு ரொம்ப நேரம் இல்லை, ஒரு 15 மினிட்ஸ் இருந்திருக்கும். அங்கே வந்து இந்த மாதிரி திருவிளையாடல் அந்த மூவி ஓடிட்டு இருந்துச்சு. நானும் என் ஹஸ்பண்டும் உட்காந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம் தரிசனத்துக்காக. அவர் வேறு ரொம்ப டயர்டாகிட்டார். நான் அவரை கொஞ்சம் கலாய்ச்சிட்டு அப்படி விளையாடிட்டு இருந்தோம். அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து தான் விட்டாங்க. விட்டதும் அப்படியே போய் சாமி பார்த்தோம். ரொம்ப டிலேலாம் ஆகலை, பரவாயில்ல. 100 ரூபாய் டிக்கெட்டில் காசு கொடுத்தா தான் கடவுளை கூட கஷ்டமே இல்லாமல் பார்க்க முடியுது, அந்தளவுக்கு ஆயிடுச்சு. போய் பார்த்தோம். தரிசனத்துக்கு அப்புறம் அங்கே ஒரு போகர் மலைன்னு ஒன்று இருந்தது. போதர் சுரங்கமாக மலை மாதிரி இருந்தது. அதுக்குள்ளே போக போக இந்த மாதிரி நிறைய பிக்சர்ஸ், அவர் எப்படி பழனிக்கு வந்தார், எப்படி சித்தரானார், இந்த மாதிரி நிறைய பிக்சர்ஸ். தரிசனம் தரிசனம்லாம் என்னால் கேப்சர் பண்ண முடியலங்க. ஏன்னா சாமியை பார்க்கும்போது அந்த ஃபோனு மொபைல் அந்த டென்ஷன்லாம் இல்லாமல் பீஸ்ஃபுல்லாக பார்க்கணும். நாங்கள் பார்க்கும்போது ராஜா வேஷம் தான் இருந்துச்சு. இந்த மாதிரி அந்த கோபுரத்தை மட்டும் கேப்சர் பண்ணியிருக்கேன் உங்களுக்காக. அந்த தங்க கோபுரம் சொன்னாங்க, ரொம்ப அழகாக இருந்தது. அப்புறம் அப்படியே தரிசனம் பார்த்து நிறைவாக மெல்ல மெல்ல கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். கீழே இறங்குறது ரொம்ப கஷ்டமாக இல்லைங்க எனக்கு. ஆனால் மலை ஏறி போய் பழனியில் சாமி பார்த்தது தான் ரொம்ப திருப்தியாக இருந்தது. லாஸ்ட் டைம் நாங்கள் ட்ரெயினில் போயிருந்தோம் மலை மேலே, அதுவும் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. இந்த தடவை நாங்கள் ஈவினிங் லேட்டாக போனதுனால எங்களுக்கு ட்ரெயின் பிடிக்க முடியல, மலை ஏறியே போயிட்டோம். ஆனால் அதுவுமே கஷ்டமாக இல்லை, ஒரு 300 படி தான் இருந்தது. கொஞ்சம் நடந்து கொஞ்சம் படி அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இதோட இந்த vlog இங்கே முடியுது. இந்த மாதிரி நீங்கள் நிறைய vlogs பார்க்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for watching this video. We will meet in next video. Bye bye. See you.